ஹாய் வணக்கம். ஸ்டவ் மேலே கடாயின் சந்தோஷ். இன்றைக்கி வீடியோவில் ட்ராகன் சிக்கன் போட்டிருக்கேன். பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது உன்னை பற்றி பெருமையாக பேசுகிறேன். சரி, நல்ல ஏரியா தான், பிஸ்னஸ் ஆகும். அடுத்த வாரம் வரேன், சண்டே பகல் வரேன். மாவு மிக்ஸ் பண்ணுறது, கட் பண்ணுறது எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறேன். முன்னாடி ஒரு லேடி வேலை பார்த்தாங்க, பால் அவங்க கொஞ்சம் பழக்கமாகிட்டு அவங்க பொண்ணு வந்து மன்றம் இதான் வயிற்று பொழுப்புக்காக செய்கிறோம். ஓ, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க நீ? நிறைய போட்டிருக்கிறா.
இப்போ சொல்லுங்கள். ஓகே.